வாழ்க வையகம். தும்மல் எல்லோரும் யோசிங்க. தும்மல் உங்களுக்கு கடைசியாக எப்போ வந்துச்சு? சும்மா யோசிங்க. காலையில் வாக்கிங் போயிருப்பீங்க, யாராவது பெருக்குனா தும்மல் வந்திருக்கும். ஒற்றை அடிக்கும் பொழுது தும்மல் வந்திருக்கும். சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கத்தில் போனால் தும்மல் வரும். காரமாக சாப்பிட்டா தும்மல் வரும். இதுலேருந்து என்ன புரியுது? தும்மல்னால் என்னென்னா, இல்லை நீங்கள் தும்மல்னால் என்னென்னா, காற்றுல குப்பை, கூளம், பாக்டீரியா, வைரஸு, தூசு, காரம் எல்லாம் இருந்தால் மூக்கு வழியாக உள்ளே போகுது, நுரையீரலுக்கு போகுது, லங்ஸுக்கு போகுது. சுமாராக ஒரு 40 தூசு உள்ளே போயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த நுரையீரல் என்ன தெரியுமா பண்ணும்? 40 தூசு வந்துருச்சல்ல, இதனால் உடம்புக்கு கெடுதல் தானே, ஆபத்து தானே. இந்த லங்ஸ் என்ன பண்ணுமாமா, நமது உடம்பில் உள்ள ஒரு டாக்டர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணும். நம்ம உடம்புல யார் தெரியுமா டாக்டரு? இரு புருவத்திற்கும் இடைப்பட்ட பகுதியில் ஒரு சுரப்பி இருக்குது, இதுக்கு பேர் பிட்யூட்டரி சுரப்பின்னு பேருங்க. இவர் தாங்க டாக்டர். இவர்கிட்ட இவர் இன்ஃபார்ம் பண்ணுவார், 40 தூசு வந்துருச்சு, ஏதாவது பண்ணுன்னு. இந்த பிட்யூட்டரி சுரப்பி என்ன பண்ணுவார்? ஓகே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லி நம்ம உடம்புல ஒரு சுரப்பி இருக்குது, அதுக்கு பேர் ஹிஸ்டமைன். இவருங்க தமிழில் சொல்லிட்டா தும்மல் சுரப்பி. ரொம்ப கஷ்டப்பட்டு மனப்பாடம்லாம் பண்ண வேண்டாம், இங்கிலீஷ் வார்த்தையெல்லாம். தும்மல் சுரப்பி. அவர் தூங்கிட்டு இருப்பார். இவர் ஏப்பா தம்பி, இதை நம்ம லங்ஸில் பிரச்சனை இருக்காமல் பாரு அப்படிம்பார். உடனே அவர் வந்து என்ன பண்ணுவோம், 40 தூசு இருக்கான்னு சொல்லி. இங்கே பாருங்க, தும்மல் வரும்போது பார்த்தீங்கன்னா ஆச் ஒரு ஃபோர்ஸ் வருதா, சக்தி. அதில் தண்ணி இருக்கா? அது நாமளாக நினச்சி பண்ணுறோமா இல்லை தானாக நடக்குதா? தானாக நடக்குது. அப்போ இந்த தும்மல் சுரப்பி என்ன பண்ணுது, 40 தூசை இது போய் பார்த்துட்டு வந்து என்ன பண்ணுது, சரி 4 தும்மல் போட்டால் வெளியே போயிருன்னு சொல்லி சக்தி எடுத்து தண்ணி எடுத்து அந்த குப்பையை தூக்கி ஆச் வெளியே வீசுதா இல்லையா? எல்லோரும் சொல்லுங்கள், தும்மல் என்பது வியாதியா இல்லை வைத்தியமானு என்ன கேட்டால், என்னை பொறுத்தவரை அது வியாதி அல்ல, குப்பைகளே வெளியே கொண்டு வரும் ஒரு வைத்தியம். ஆனால் நம்ம என்ன பண்ணுவோம், லேசாக தும்மல் வந்தால் போதும், உடம்புக்கு ஆபத்துன்னு நினச்சிட்டு இருந்தோம் இது வரைக்கும். நினச்சி என்ன பண்ணுவோம், உடனே ஒரு தைலம் எடுத்து தடவிடுவோம். விக்ஸு, அமிர்தாஞ்சல், டைகர் பாம் எல்லா வீட்லேயும் எப்பவுமே வழக்கமாக வச்சுருப்போம். இல்லை நீலகிரி தைலம் எடுத்து தடவிட வேண்டியது. அந்த தைலம் வந்து ரவுடி பையன் நேராக தைலம் உள்ளே போய் அந்த தும்மல் சுரப்பி இருக்கு இல்லையா, அவனை இன்னொரு முறை தும்முனை குத்திடுவேன்னு மிரட்டும். தும்மல் சுரப்பி சுரக்காது. ஒன்று நீங்கள் என்ன பண்ணுவீங்க, பெரிய புத்திசாலி மாதிரி பார்த்து, இல்லை தும்மலை நிறுத்தி போட்டோம்ல, எங்கள் குப்பையை உள்ளே வச்சிட்டிங்க. 4 தும்மல் வந்திருந்ததுன்னா தூசு வெளியே போயிருக்குமா? இப்போ 4 தும்மல் வராதனால அந்த தூசு உள்ளே தான் இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணோம், குப்பைகள் வெளியே போகும்பொழுது தடுத்து நிறுத்தினோம். இது நல்லதா கெட்டதான்னு கேட்டால் கெட்டதுங்க. இவருங்க யாரெல்லாம் தைலம் தடவுறீங்களோ அந்த தூசு வெளியே வரலையா? என்னங்க தெரியுமா, தைல வாசம் இருக்கிற வரைக்கும் தும்மல் வராதுங்க. அப்போ தைல வாசம் இருக்கிற வரைக்கும் புது புது தூசு உள்ளே போனால் உங்களுக்கு தெரியாது, இன்ஃபர்மேஷன் கொடுக்காது. அப்போ என்னாகும், இப்போ 400 தூசாக மாறிடும். உடம்பு என்ன பண்ணும், மறுபடியும் தைல வாசலாம் போன உடனே நுரையீரல், ஏப்பா தம்பி 400 தூசு வந்திருக்கு, ஏதாவது பண்ணு. இவர் உடனே பிட்யூட்டரி சுரப்பி என்ன பண்ணுவார், உடனே போய் என்ன பண்ணுவார், சரி இனிமேல் தும்மலை கூப்பிட்டோன்னா வேலை நடக்காது, 4 தும்மலுக்கு 40 தூசுக்கே 4 தும்மல் போகணும், 400 தூசு இருக்குது 80 தும்மல் போகணும், இவர் விடமாட்டார்னு சொல்லிட்டு தும்மல் சுரப்பி வேண்டான்னு சொல்லி அவரோட சீனியர் ஒருத்தர் இருக்கார், அவர்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணுவார். அவர் யார் தெரியுமா, ரன்னி நோஸ். தமிழில் சொல்லட்டுங்களா, மூக்கு ஒழுகிற சுரப்பி. இதுக்கெல்லாம் சுரப்பி இருக்குங்க, சும்மாலாம் சுரக்காதுங்க. உடனே என்ன பண்ணுவார், அந்த மூக்கு ஒழுகிற சுரப்பி இருக்கு இல்லையா, அவர் வந்து என்ன பண்ணுவார், தண்ணியை ஊற்றி, லங்ஸில் தண்ணியை ஊற்றி அந்த 40 தூசை எடுத்துகிட்டு வந்து மெதுவாக மூக்கு வழியே வெளியே வருவாரா? தண்ணி ஒழுகுமா? நம்ம என்ன பண்ணுவோம், தண்ணி இந்த மாதிரி மூக்கில் ஒழுகுச்சுன்னா தண்ணி ஒழுகிட்டே இருக்கு, விட்டு போக வேண்டியது தானே. நான் வேறு மாதிரி சொல்கிறேன். வீட்டில் தூசு இருக்குதுங்க, விளக்குமாரில் பெருக்கி கொண்டு வெளியே வீசுவீங்களா? இதற்கு பெயர் தும்மல். விளக்குமாரில் வரவில்லை என்றால் கொஞ்சம் கடினமாக இருக்குது, தண்ணி ஊற்றி கழுவி அழுக்கு தண்ணி கொண்டு வெளியே வீசுவோமா பக்கெட்டில்? இதற்கு பெயர் மூக்கு ஒழுகுதல். உங்கள் வீட்டை கஷ்டப்பட்டு கழுவி அழுக்கு தண்ணியை தூக்கி வெளியே வீசும் பொழுது நான் வந்து அந்த பக்கெட்டை பிடிச்சி அந்த பக்கெட் தண்ணி உள்ளே ஊற்றி விட்டா உங்களுக்கு எவ்வளோ கோவம் வரும்? அதே மாதிரி தான், யாராவது மூக்கு ஒழுகும் பொழுது அப்படின்னு இழுத்தீங்கன்னா பக்கெட் தண்ணி உள்ளே கொட்டுற மாதிரி உடம்பு திட்டு, அறிவு இருக்காடா உனக்கு, எந்த ஸ்கூலில் படித்தா அப்படின்னு கேட்கும். அப்புறம் என்ன பண்ணுவோம், மூக்கு ஒழுகுனா அதுக்கு ஒரு வைத்தியம், நீ வர 90 ஏதாவது வச்சுருப்போம், நமக்கு தான் தெரியுமே வித்தையெல்லாம். எதையாவது ஒன்று பண்ணி அதையும் உள்ளே வச்சிடுறது. அப்புறம் என்னாகும், ஒரு 7 நாள் சும்மா இருக்கும் உடம்பு. அப்புறம் என்னாகும், 4000 தூசாக மாறிடும். இவர் என்ன பண்ணுவார், லங்ஸு
பிட்டு சொல்லப்பட்டு சொல்லுவார். இவர் என்ன பண்ணுவார், சரி 2 பேர் வேண்டாம், புதுசாக ஒருத்தர் சீனியர் அனுப்புகிறேன்னு சொல்லி அனுப்புவார். அவருக்கு பேர் மியூக்கஸ். மியூக்கஸ்னால் என்ன தமிழில்? சளி. இங்கே பாருங்க, சளி என்பது நோய் அல்ல. சளியை யாராவது நோயின்னு சொன்னால் வைத்தியமே தெரியாது என்று கூறுவேன். சளிங்கிறது என்னென்னா நுரையீரலில் உள்ள கழிவுகளை வெளியே கொண்டு வரக்கான ஒரு ஊடகம், ஒரு டிரான்ஸ்போர்ட்டர், லாரி. சளி உற்பத்தியாகி அந்த 4000 தூசை எடுத்துகிட்டு மெதுவாக வெளியே வரும். இப்போ தண்ணி ஊற்றி கழுவியும் ஒரு அழுக்கு வரலைன்னா சோப் போட்டு கழுவுறோமில்ல, அந்த மாதிரி வச்சுக்கங்களேன். இவருங்க சளி வெளியே வருதில்ல, சளி நோய் இல்லை, சளிக்குள் இருக்கும் குப்பைகளே வியாதி. குப்பை லாரி ரோட்டில் போகுதா இல்லையா? இப்போ லாரி பிரச்சனையா குப்பை பிரச்சனையா உங்களுக்கு? லாரிங்கிறது நல்லது, குப்பைங்கிறது கெட்டது தானே. சளிங்கிறது நல்லது, சளிக்குள் இருக்கும் குப்பைகளே கெட்டது. இது கூட நமக்கு தெரியலிங்க. நம்ம என்ன பண்ணுறோம், சளி பிடிச்சிட்டோம், ஐயோ சளி பிடிச்சிருச்சுன்னு உடனே அதுக்கு மருந்து, அதுக்கு மாத்திரை. அதை என்ன பண்ணோம்? இங்கே பாருங்க, சளிக்கு யார் மருந்து மாத்திரை சாப்பிட்டாலும் குணமல்லாகாது. சளியை உள்ளே வச்சு அமுக்கி விட்டுரும். முதல்ல குப்பை மட்டும்தான் இருந்துச்சு, இப்போ சளியும் சேர்ந்து அமுங்கிருந்து லங்ஸில். இப்போ லங்ஸ் பாதிக்குமா இல்லையா? அப்புறம் அதுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டு பிக்ஸாசன் 900 அனாசின் சாப்பிட்டு எல்லாம் வச்சுருப்பாங்க விதவிதமாக. நிவாரணம் 90 எதையாவது வாங்கி. இதில் வேறு இந்த மருந்தோட பேரெல்லாம் மனப்பாடம் பண்ணுறதுல பெருமை வேறு. சில பேர் வீட்டில் மினி மெடிக்கல் ஷாப்பே வச்சுருப்பாங்க. ஒரு கபோர்டு ஃபுல்லாக மருந்து இருக்கும், எல்லாத்துக்கும் வச்சுருப்பாங்க. எதுக்கு போகிறதெல்லாம் இப்போல்லாம், முதல்ல போயிட்டு இருந்தாங்க, போகிறதெல்லாம் இல்லை. எனக்கெல்லாம் தெரியும், அதை தூக்கி சாப்பிடு, இது தூக்கி சாப்பிட்டு சொல்லி சாப்பிட்டு உட்காந்துக்க வேண்டியது. இப்படி என்னாகும், அந்த சளி உள்ளே தங்கிருமா? அப்புறம் என்னாகும், உடம்பு பார்க்கும், சளி கெட்டியாயிருமா? அதுக்கப்புறம் தான் இருமல் வரும். இருமல் வரும். இருமல்னா என்ன? பாருங்க, இருமல் என்பது ஒரு நோய் கிடையாது, நல்லா புரிஞ்சுக்குங்க. இருமல்னா என்னென்னா, நுரையீரலில் குப்பை அதிகமாகிருச்சு, சளி கெட்டியாயிருச்சு, தூக்கி வீசுறதுக்கு தெம்பு இல்லை, தூக்கி வீசும்போது நீ அமுத்தி உள்ளே விட்டுற, என்னை கொஞ்சம் காப்பாற்றுன்னு கத்துது. நம்ம என்ன பண்ணுவோம், யாருக்காவது இருமல் வந்தால் அதுக்கு ஒரு மருந்து, சிரப் ஏதாவது வட்ட அதையும் அமுக்கி வச்சிருது, நீ இரும்பாது அப்படின்னு. அப்புறம் என்னாகும், கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தூசு அதிகமாகி கடைசி என்னாகும், அந்த தூசுகள் அதிகமாகும் பொழுது அதற்கு வீசிங் என்று பெயர். தூசுக்கள் அதிகமாகும் பொழுது வீசிங் என்று பெயர். வீசிங்க்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா ஆஸ்மா வரும். ஆஸ்மாவுக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா டிபி வரும். டிபிக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டிங்கன்னா வெற்றிகரமாக கேன்சர் வரும். அதுக்கப்புறம் கேன்சர் வந்தோடனே எல்லா மருத்துவம் என்ன சொல்லுவோம், கேன்சர் ஏன் வந்துச்சுன்னு தெரியல, எப்படி சரி பண்ணுறதுன்னு தெரியல, கண்டிப்பாக உயிர் போகும்னு சொல்லும். இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், நான் என்ன சொல்ல வரேன்னா, உடம்பு கழிவுகளை வெளியேற்றும் பொழுது அதற்கு நோய் என்று பெயர் வைத்து விட்டார்கள். அதை நோயை குணப்படுத்துகிறேன் என்ற பெயரில் நீங்கள் நோயை உள்ளே வைப்பதற்குத்தான் வைத்தியம் பார்க்கிறீர்களே தவிர கழிவுகளை வெளியே செல்வதற்கு அல்ல. இதான் நான் சொல்ல வர்றது. ஏங்க, இது வரைக்கும் நோயை பற்றி பேசணும்ல, இப்போ வைத்தியம், இயற்கை வைத்தியம் சொல்லித்தர போகிறேன், ஒவ்வொன்றா நோட் பண்ணிக்கோங்க. முதல்ல தும்மல் வந்தால் என்ன செய்யணும், இயற்கை வைத்தியம் நோட் பண்ணிக்கோங்க. தும்மல் வந்தால் என்ன செய்யணும்னா தும்மணும். இப்போ எதுக்கு பேப்பர் பேனாலாம் எடுக்கிறீங்க? நான் செக் பண்ணி பார்த்தேன் என்ன தான் பண்ணுறீங்கன்னு. இவ்வளோ நேரம் பொறுமையாக உட்காந்து தும்மல்ங்கிறது வியாதியே இல்லைன்னு சொன்னதுக்கப்புறமா இதுக்கு எதுக்கு அப்போ யோசிக்கணும், வைத்தியம் எதுக்குன்னு யோசிக்கணும். இங்கே பாருங்க, தும்மல் வந்து என்ன தெரியுமா வைத்தியம், எக்ஸ்கியூஸ் மீ ஆச் தும்மணும், அவ்வளோதான். கொஞ்சம் ஓரமாக போய் தும்மல் தும்பும் பொழுது நல்லா நீங்களே தும்பிட்டிங்கன்னா மிஞ்சி போனால் 4 தும்மல் வரும், 5 தும்மல் வருங்க. எவ்வளோ வருதோ வரட்டும், தும்மிருங்க, நிறுத்தாதீங்க. இதுதான் வைத்தியம். ஒரு வேளை ஒற்றை அடிக்கிறீங்க, தும்மல் வருது, தும்மனாகும், தும்மிகிட்டே இருக்கணும். அப்போ தூசு உள்ளே போயிட்டே இருக்குமா? அப்போ என்ன செய்யணும், 1 தும்மணும், 2 ஃபர்தராக இனிமேல் தூசு உள்ளே போகாமல் ஒரு கர்ச்சீப் எடுத்து மூக்கில் கட்டணும், இல்லை ஜன்னலை திறந்து விடணும், காத்தோட்டமான இடத்துக்கு போகணும். அதாவது புரிஞ்சுக்கங்க, தும்மல் வந்தால் தும்மணும், மீண்டும் தூசுகள் உள்ளே போகாமல் ஒரு வேலை செய்யணும். செஞ்சுட்டா உள்ளே போனது வெளியே வந்து தீர்ந்து போயிடுமா? இதுதான் இயற்கை வைத்தியம். அடுத்தது மூக்கு ஒழுகுனா என்ன செய்யணும், இயற்கை வைத்தியம் நோட் பண்ணிக்கங்க. தெரியும், யாரும் நோட் பண்ண மாட்டீங்க, இந்நேரம் புரிஞ்சிருக்கும். இனிமேல் யாருக்காவது மூக்கு ஒழுகுச்சுட்டா வரைக்கும் நல்லா சிந்தணும். பல பேர் சிந்துறதே இல்லைங்க. 4 பேர் முன்னால் அப்படி மூக்கு சிந்துக்கு எல்லாம் கூச்சம். இங்கே என்னங்க, மூக்கு தானே தண்ணி தானே வருது, சிந்தனை என்ன இப்போ உங்களுக்கு?
நமக்கு சொல்லிக் கொடுக்கலைங்க. பள்ளிக்கூடத்தில் மூக்கு சிந்துறது அவமானம் இல்லை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தா நம்ம இன்னும் செஞ்சுருப்போம். இங்கே பாருங்க, யூரோப் நாடுகளில் நீங்கள் யாராவது அவங்க கூட பழகி பாருங்கள், தும்மல் வந்தால் எக்ஸ்கியூஸ் மீன்ட்டு ஓரமாக நின்று நல்லா தும்புவாங்க. பெரிய ஆஃபீஸராக இருப்பார், ஒரு பெரிய விருந்துக்கு வந்திருப்பார், அப்போ கூட தும்புவார். யாருக்காவது சளி வந்துச்சுன்னா யூரோப் நாட்டில் ஒரு பெரிய ஃபங்க்ஷனில் முக்கியமான ஆள்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது கூட கர்ச்சீப் எடுத்து எக்ஸ்கியூஸ் மீட்டு ஓ சாரி அப்படின்னு பேசுவாங்க. ஏன்னா பள்ளிக்கூடத்துலேயே இதெல்லாம் கழிவுகள் வெளியே போகுதுன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. நமது நாட்டில் மட்டுமே சொல்லி கொடுக்கவில்லை. இனிமேல் யாருக்காவது மூக்கில் தண்ணியாக வந்துச்சுன்னா சிந்துங்க, அதை நீங்கள் வைத்தியம் பார்க்க வேண்டியதில்லை. எவ்வளோ தண்ணி வருதோ வரட்டும், தீந்து போய் தான் ஆரோக்கியம் வருமே தவிர உள்ளே அனுப்பினால் நோய் வரும். மூன்றாவது, இதுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக பதில் தெரியும். சளி வந்தால் என்ன செய்யணும்? சிந்தனம். சில பேர் கர்ச்சீப்பை பத்திரமா எடுத்துகிட்டு வந்து பத்திரமா கொண்டு போயிடுவாங்க, அதை ஒன்று யூஸ் பண்ணவே மாட்டாங்க. கர்ச்சீப்புன்னு எதுக்கு? பஸ்ஸில் துண்டு போட்டு பிடிக்கிறதுக்கு இல்லை. கர்ச்சீப்புங்கிறது மூக்கில் வரதை சிந்தருக்கு தாங்க கர்ச்சீப்பு. பல பேர் அதுக்கு யூஸ் பண்ணுறதே இல்லைங்க. அது அவமானமாக நினைக்கிறோம். உள்ளே இருக்கிறது அவமானம், வெளியே வர்றது சந்தோஷம். இங்கே பாருங்க, இனிமேல் தும்மல் வந்தால் தும்மணும், மூக்கு ஒழுகுனா சிந்தனம், சளி வந்தால் சிந்தனம், அவ்வளோதான். குப்பையெல்லாம் வெளியே போயிடும். அடுத்தது, இருமல் வந்தால் என்ன செய்யணும்? இருமணும் அப்படிங்கிறது கிடையாது. ஏன் தெரியுமா? முதல்ல சொன்ன மூணுமே வைத்தியம். இருமல் வைத்தியம் இல்லை. இருமல் என்பது சிம்டம், அது ஒரு சம்கை. அப்படின்னா என்ன? இருமல்ங்கிறது வைத்தியம் இல்லைங்க. நுரையீரலில் நிறைய சளி இருக்குது, குப்பை இருக்குது, தூசு இருக்குது, நீ சாப்பிட்ட மருந்து இருக்குது, என்னால் முடியல, இதை தூக்கி வெளியே வீசுறதுக்கு தெம்பில்லை அப்படின்னு கத்துதுன்னு அர்த்தம். இதுக்கு என்ன பண்ணணும்? இதுக்கு வைத்தியம் பார்க்கணும். என்ன வைத்தியம் பார்க்கணும்? இயற்கை வைத்தியம் பார்க்கணும். இயற்கை வைத்தியம் என்ன? இப்போ நான் சில பொருள் சொல்கிறேன், எங்கள் இது கண்டிப்பாக நோட் பண்ணிக்கிற மாதிரி தான் இருக்கும். நான் சில பொருள் சொல்கிறேன், இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா, இங்கே பாருங்க, இதெல்லாம் சாப்பிட்டா இருமல் நிற்காது. இதெல்லாம் சாப்பிட்டா சளி வெளியே வரும். சளி வெளியே வந்து தான் இருமலை நிறுத்தணுமே தவிர இருமலை நிறுத்துவதுக்கு வைத்தியம் அல்ல. நான் சில பொருள் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கங்க. திரும்ப திரும்ப சொல்லுவேன், அதனால் பொறுமையாக நோட் பண்ணுங்கள். சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், திப்பிலி, முள்ளங்கி, மிளகு. சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, தூதுவளை இலை, முள்ளங்கி, முட்டைக்கோஸ், திப்பிலி, மிளகு. சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, மிளகு, தூதுவளை இலை, முட்டைக்கோஸ், திப்பிலி, முள்ளங்கி. பாருங்க, இது எல்லாத்தையும் மொத்தமாக அரைச்சி சாப்பிட்றாதீங்க. நான் சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் சாப்பிட்டா இருமல் நிற்காது. இதெல்லாம் சாப்பிட்டா இருமல் வரும். இருமல் வரும் பொழுது சளி வரும். இப்படி இருமி சளி வெளியே கொண்டு வந்து லங்ஸில் சளி தீரும் பொழுது தான் இருமல் நிற்குமே தவிர இருமலை நிறுத்துவதற்கு சிரப் டைரெக்டாக சாப்பிடக்கூடாது. இது எல்லாத்தையும் சாப்பிட வேண்டாம். இதில் எது கிடைக்குதோ, எது முடியுதோ, எது உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கோ சாப்பிட்லாம். அடுத்த கேள்வி, எவ்வளோ சாப்பிட்ணும் தெரியாது. எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். எப்போ சாப்பிட்றோம்? அது எப்போ வேணால் சாப்பிட்லாம். காலையில் மதியானம் சாப்பிட்றதுக்கு முன்னால் பின்னால் சாப்பாட்டில் சேர்த்து வேக வச்சு, வேக வைக்காமல் பச்சையாக சூப் வச்சு, என்ன வேணாலும். புரிஞ்சுக்குங்க, இந்த பொருளெல்லாம் சாப்பிட்டா லங்ஸ் சளி வெளியே வரும். இதான் கான்செப்ட். ஏதோ ஒன்று கிடைக்கலன்னு சொல்லி ஐயோ ஒன்று கிடைக்கலன்னு அழுதுட்டு இருக்காதீங்க. ஏதோ ஒன்று கிடைச்சாலும் சரி, ரெண்டு கிடைச்சாலும் சரி, இதெல்லாம் உள்ளே அனுப்புங்க. இதெல்லாம் இயற்கை வைத்தியங்க. இங்கே பாருங்க, மறுபடியும் சொல்கிறேன். தும்மல் வந்தால் தும்மணும், மூக்கு ஒழுகுனா சிந்தனம், சளி வந்தால் சிந்தனம், இருமல் வந்தால் இப்போ நான் சொன்ன பொருள்களை, சின்ன வெங்காயம், துளசி இலை, கற்பூரவல்லி இலை, மிளகு, தூதுவளை இலை, முட்டைக்கோசு, திப்பிலி, முள்ளங்கி போன்ற பொருள்களை சாப்பிட்டால் சளி வெளியே வந்து இருமல் தீந்து போகும். இதுதான் இயற்கை வைத்தியம். இப்போ நான் சொன்னதை மட்டும் இன்னையிலிருந்து கரெக்டாக யார் ஃபாலோ பண்ணுறீங்களோ 3 மாதத்தில் உங்கள் உடம்பில் உள்ள லங்ஸில் உள்ள நுரையீரலில் உள்ள எல்லா குப்பையும் வெளியே வந்துவிடும். அதன் பிறகு நுரையீரல் தூய்மையாக இருக்கும் பொழுது உங்கள் வாழ்நாள் முழுவதும் ஆஸ்மா வராது, வந்திருந்தால் சரியாயிரும். டிபி வராது, வந்திருந்தால் சரியாயிரும். கேன்சர் வராது, வந்திருந்தால் சரியாயிரும்.
நிமோனியா வராது, வந்திருந்தால் சரியாயிரும். புரிந்து கொள்ளுங்கள், இதுதான் நுரையீரல் மூக்கு சம்பந்தப்பட்ட ஒரு 100 வியாதிகளுக்கு அடிப்படை வைத்தியம். இப்போ எல்லோரும் யோசிங்க, இப்போ நான் பேச ஆரம்பித்து 10 நிமிஷம் தான் ஆகுது. 10 நிமிஷத்தில் ஒரு 100 வியாதிகளை வியாதியே இல்லைன்னு நிரூபித்து அதுக்கு இயற்கை வைத்தியம் சொல்லி கொடுத்தாச்சு. இப்படி தாங்க இருக்கும்.